கெல் சமூகம் நேர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜெய். ஒவ்வொரு தாவரத்திலுமே ஒவ்வொரு விதமான மருத்துவ குணங்கள் ஒளிந்திருக்கிறது. அதே போன்றுதான் இன்றைய தினம் நாங்கள் கற்பூரவள்ளி இலையிலே இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாருங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். கற்பூரவள்ளி தாவரத்தினுடைய பாகங்கள் இருமல், சளி, ஜலதோஷம் போன்ற நோய்களுக்கு முக்கியமான ஒரு மருந்தாக அமைகிறது. அதே போல வியர்ப்பை பெருக்கியாகவும் காய்ச்சல் தணிக்கும் மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த இலை சாற்றினை கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் சீதள இருமல் தீரும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். இலைச்சாறு, நல்லெண்ணெய், சர்க்கரை இவற்றை நன்கு கலக்கி நெற்றியிலே 10 போட்டால் தலைவலி நீங்கும். அது மட்டுமல்லாமல் சூட்டையும் தணிக்கும் அப்படின்னு நிறைய வைத்தியர்கள் கூறுகிறார்கள். இலை காம்புகளை குடிநீராக்கி கொடுக்க இருமல், சளி, காய்ச்சல் அனைத்துமே விலகும். இதன் இலைகளை எடுத்து கழுவி சாறாக பிழிந்து 2 மில்லி சாறுடன் 8 மில்லி தேனை கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் மார்பு சளி கட்டுக்குள் வரும் அப்படின்னு சொல்லி கூறுகிறார்கள். இந்த மூலிகை குழந்தைகளின் அஜீரண வாந்தியை நிறுத்தக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. கட்டிகளுக்கு இந்த இலைகளை அரைத்து கொடுத்தால் கட்டிகள் கரையும். அதே போன்று தசைகள் சுருங்குவதை தடுக்குமாம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், இளைப்பு நோய்களுக்கும் ஒரு நல்ல மருந்தாக, நல்ல தீர்வாக அமையும். இந்த மூலிகை குழந்தைகளின் அஜீரண வாந்தியை நிறுத்தக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. கட்டிகளுக்கும் இந்த இலையை அரைத்து கொடுத்தால் கட்டிகள் விரைவில் கரையும் அப்படின்னு சொல்லி கூறுகிறார்கள். அதே போன்று தசைகள் சுருங்குவதை தடுக்குமாம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், இளைப்பு நோய்களுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக கற்பூரவள்ளி அமையும். கண்ணலட்சிக்கும் இதனுடைய சாற்றினை எடுத்து தடவி வந்தால் கண்ணலட்சி தீரும் அப்படின்னு சொல்லி கூறுகிறார்கள். மருத்துவ துறையில் இது நரம்புகளுக்கு சத்து மருந்தாகிறது. மனக்கோளாறுகளை சரி செய்யும். சிறுநீரை எளிதில் வெளிக்கொணரவும் பரிந்துரைக்கப்படுகிறது. ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் ஒரு சிறந்த தாவரமாக கருதப்படுகிறது. நன்றி நேயர்களே, தொடர்ந்தும் அடுத்த ஒரு பகுதியினூடாக உங்களை சந்திக்கிறேன்.